வணக்கம் நண்பர்களே, நான் தான் பார்த்தீங்கன்னா உங்கள் கார்த்தி. ஸோ பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டோட பால்கனிலேருந்து இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்னோ ஸ்ட்ராம் என் ஏரியாவில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா -6 கரண்ட் டெம்பரேச்சரு, பயங்கரமான ஒரு ஸ்னோ ஸ்ட்ராமு, பயங்கரமான ஸ்னோ வந்துக்கிட்டு இருக்குது. கீழே ஆல்மோஸ்ட் இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஃபீட்லேருந்து 2 ஃபீட்டுக்கு ஸ்னோ வந்திருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா வெறியாக இருக்குது. ஸோ இந்த ஸ்னோ முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா -20 வரைக்கும் போகும்னு இன்றைக்கி நைட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ பாருங்கள் மக்களே, செம்ம குளிர், சுத்தமாக முடியல. ஸோ 9th ஃப்ளோர்லேருந்து பாருங்கள், இதுதான் நம்ம வீட்டோட வியூ. ஐ ஹோப் யூ லைக் இட் கைஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா விளாக்ஸும் அப்கமிங் சோன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.